ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னா ஹெச்பி லேப்டாப் விவோ 365. ஸோ இந்த லேப்டாப் என்னன்னா ஏபி பேனல் ஃபிசிக்கல் டேமேஜ். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, டிஸ்பிளே தனியாக பேனல்லேருந்து வெளியே வந்துச்சு. ஹிஞ்சும் டேமேஜ் ஆச்சு. ஹிஞ்சும் டோட்டலாக டேமேஜ் ஆகிருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும், ஓப்பன் க்ளோஸ் பண்ண முடியாது. பட் ஆனால் இது வந்து ஒரு 360 டிகிரி ஃபோல்டபுள் லேப்டாப். ஸோ 365 டிகிரி இந்த லேப்டாப்பை ஃபோல்ட் பண்ண முடியும். விச் மீன்ஸ் அப்படியே ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட் இது ஃபோல்ட் பண்ண முடியும். பட் என்னன்னா இது நல்லா பாருங்கள். ஸோ இந்த ஹிஞ்சு டேமேஜ் ஆகிடுச்சு. ஹிஞ்ச் டேமேஜ் ஆகிட்டு ஸ்க்ரீனே வெளியே வந்துடுச்சு. இதுவே ஆப்போசிட் சைடில் பாருங்கள், நல்லாயிருக்கும். ஸோ இதற்கு வந்து நம்ம பேனல் ரீப்ளேஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா மார்க்கெட்டில் இந்த பேனலும் அவைலபிள் இல்லை. ஸோ ஹெச்பிலையும் கஸ்டமர் ட்ரை பண்ணியிருக்காங்க. 30 to 40 days ஆகும்னு சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் பேனலோட காஸ்ட் எங்கேயோ இருக்குது. பேனல் அவைலபிலிட்டியும் கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் சொல்ல முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் இந்த பேனலை நம்ம வந்து இப்போ ரீஒர்க் பண்ண போகிறோம். ஸோ ரீஒர்க் பண்ணிவிட்டு இது எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இப்போ கஸ்டமரால் இதை ஓப்பன் க்ளோஸே பண்ண முடியும். ஸோ இதனால் என்ன இருக்குன்னா, இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஸ்க்ரீனே கிராக் விட்டுருக்கு. ஸோ கேமராவில் உங்களுக்கு தெளிவாக தெரியுதுன்னு தெரியல. ஸோ இந்த ஸ்க்ரீன் ஃபுல்லாகவே ஆக்சுவலி கிராக் விட்டுருக்கு. ஸ்க்ரீனும் கிராக் விட்டுருக்கு. இங்கே பாட்டமில் வந்து டேமேஜஸும் இருக்குது. ஆனால் பட் ஸ்க்ரீன் பக்கா ஒர்க்கிங் பண்ணியிருக்கேன். நான் லேப்டாப் ஆன் பண்ணி காட்டுறேன். டச் மட்டும் சில இடத்துல வேலை செய்யலை, பட் ஸ்க்ரீன் பக்காவாக ஒர்க் ஆகுது. ஸோ இப்போ இந்த லேப்டாப்பை தான் நான் வந்து ரொம்ப ரீஒர்க் பண்ணேன். ஸோ பார்க்கலாம் எப்படி ரீஒர்க் பண்ணுறோம் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் மோல்டிங் பண்ணுறீங்க ஹெச்பி மாடலெல்லாம் பொறுத்த வரையும், இப்போ இருக்கிற லேட்டஸ்ட் மாடல்லாம் பொறுத்த வரையும் நீங்கள் வந்து 365 டிகிரி வாட் எவர் இன்பில்டு பேட்டரி இருக்கிற லேப்டாப்ஸ் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் பேட்டரி ரிமூவ் பண்ணிடுங்க. ஸோ பேட்டரி டிஸ்கனெக்ட் பண்ணிவிட்டு உங்களோட ஏபிஹெச் மட்டும் செப்பரேட்டாக எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ரீஒர்க் பண்ணுங்கள். ஸோ தட் அது ஒரு சேஃபர் சைடு. இது ஆக்சுவலாக ஃபோல்ட் பண்ண முடியாததுனால நான் இப்படியே வச்சு ஓப்பன் பண்ணேன். ஏன்னா அது ஆல்ரெடி ஹிஞ்சஸ் டேமேஜில் இருக்குது. ஸோ அந்த டேமேஜ் பார்த்து நம்ம இன்னும் டேமேஜ் பண்ண விரும்பலை. ஏன்னா ஸ்க்ரீனும் ஓப்பன் ஆகிட்டே வந்துச்சு. ஸோ நம்ம ரிஸ்க் எடுக்க வேண்டாம். அதே மாதிரி இந்த வேலைலாம் பண்ணும்போது ஸ்க்ரீன் டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கஸ்டமர் கிட்ட நீங்கள் முன்னாடியே அப்ரூவல் வாங்கிட்டு பண்ணுங்க. நான் இந்த கேஸ் பொறுத்தவரையும் நான் கஸ்டமர் கிட்ட ஆல்ரெடி அப்ரூவல் வாங்கிட்டேன். ஸோ இன்கேஸ் ஸ்க்ரீன் டேமேஜ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை வந்து நீங்கள் பொறுப்பேற்றுக்கிறீங்கன்னா நாங்கள் வந்து ரீஒர்க் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி நான் கஸ்டமர் கிட்ட ஆல்ரெடி அப்ரூவல் வாங்கிட்டேன். ஸோ இங்கே எந்த ஸ்க்ரூ இங்கே எந்த ஸ்க்ரூவும் இல்லை. இந்த பிளேட் பண்ணலாம். ஏன் பாட்டமை மெயினாக ரிமூவ் பண்ணணும் அப்படின்னா, ஆக்சுவலாக பாட்டமில் மோல்ட் பண்ணணும். பாட்டமில் இருக்கிற ஹிஞ்சஸை ரிமூவ் பண்ணி ஃபுல்லாகவே நம்ம வந்து லூஸ் பண்ணணும். ஸோ திருப்பி டேமேஜஸ் அப்போ தான் வந்து நடக்கணும். ஸோ ஹிஞ்சஸை நீங்கள் ஒரு ஏபிஹெச் நீங்கள் மோல்ட் பண்ணுறீங்க இல்லைனா ரீஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா ஹிஞ்சஸை லூஸ் பண்ண மறந்துடாதீங்க. ஸோ நீங்கள் ஹிஞ்சஸை லூஸ் பண்ண மறந்தீங்க அப்படின்னா, இல்லை ஹிஞ்சஸ் லூஸ் பண்ணாமல் இருந்தீங்கன்னா அந்த ஸ்டிஃப்னஸ் அப்படியே தான் இருக்கும். நீங்கள் மோல்ட் பண்ண இடமும் திருப்பி டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இந்த மாதிரி ரீஒர்க் பண்ணும்போது கழட்டுறதுலாம் கொஞ்சம் பார்க்குறதே கழட்டுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நீங்கள் உங்களோட பாட்டம் பேனலில் ரிமூவ் பண்ண இமீடியட்டாக பேட்டரியை ரிமூவ் பண்ணிடுங்க. பேட்டரியை டிஸ்கனெக்ட் பண்ணுங்க. ஸோ நீங்கள் பேட்டரியை டிஸ்கனெக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன வேலை வேணாலும் செய்யலாம். ஸோ இப்போ நான் இதில் வந்து ஹிஞ்சஸ் ரிமூவ் பண்ண போகிறேன். ஹிஞ்சஸ் ரிமூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி இங்கே டிஸ்பிளே கேபிள் இருக்குது. இந்த டிஸ்பிளே கேபிளையே ரிமூவ் பண்ணணும். ஏன்னா ஹிஞ்சஸ் கூடவே இந்த டிஸ்பிளே கேபிள் கனெக்ட் இருக்கும். ஸோ அந்த அதர் எண்ட் வந்து ஒய்ஃபை கேபிள் இருக்கு. ஸோ இது டச் மாடல்னால 2 கேபிள் இதுலேயே வருது. ஸோ 2 டிஸ்பிளே கேபிள் வரும். இந்த பாட்டம்லேயும் டிஸ்பிளே கேபிள் இருக்குது.
ஸோ இதையும் ஜாக்கிரதையாக ரிமூவ் பண்ணுறேங்க. ஸோ ஒய்ஃபை கேபிள், ஸோ பார்த்தீங்களா, இப்போ ஒய்ஃபை கேபிளும் இதில் தான் இருக்குது. உங்களுக்கு இதில் என்னால் கிளாரிட்டியாக காட்ட முடியுமான்னு தெரியல. இது வந்து நான் மேக்ஸிமம் உங்களுக்கு காட்டுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஸோ 2 ஒய்ஃபை கேபிள் ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா ஹிஞ்சஸ் டோட்டலாக செப்பரேட் ஆகிடும். இப்போ வந்து ஹிஞ்சஸோட ஸ்க்ரூ, ஹிஞ்சஸோட ஸ்க்ரூ ரிமூவ் பண்ணிடுங்க. இந்த ஹிஞ்சஸில் 2 ஸ்க்ரூ தான் இருக்குது. பாட்டமில் இருக்குது 2 ஸ்க்ரூ நிறைய. ஸோ பாட்டமில் இருக்கிற 2 ஸ்க்ரூ ரிமூவ் பண்ணியாச்சு. ஜஸ்ட் நீங்கள் ஜென்ரலாக அப்படியே தூக்குனீங்கனாலே உங்களுக்கு இது செப்பரேட் ஆகுது. அந்த டேமேஜ் ஆகிருக்கிற சைடு வந்து வர மாட்டேங்குது. ஸோ இப்போ வந்து நம்ம சி பேனல் அண்ட் பாட்டமை மதர் போர்டோடு செப்பரேட் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் நம்மளோட டேமேஜ் பார்ட். இப்போ உங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ எப்போவுமே உங்களுக்கு கழட்டி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னா கழட்டுங்க. அப்படி இல்லைன்னா எப்படி கழட்டுறதுன்ற வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் கழட்டுங்க. இல்லாட்டி ஸ்க்ரீன் டேமேஜ் ஆகிறதுக்கு இன்னும் நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி ஸ்க்ரீன்ஸ்லாம் வந்து நம்மள ஃபர்ஸ்ட்டு, செகண்ட், 6th ஜென்ரேஷன் அதில் வர மாதிரி ரெகுலர் ஸ்க்ரீன்ஸ் கிடையாது. ஸோ தட் கிடைக்கிறதும் கஷ்டம். ஸோ இன்கேஸ் டேமேஜ் ஆகிடுச்சு அப்படின்னா நம்ம ரீப்ளேஸ் பண்ணலான்னு பார்த்தா ரீப்ளேஸும் நம்மளால் பண்ண முடியாது. ஏன்னா இந்த மாதிரி ஸ்க்ரீன்ஸ் கிடைக்கிறதும் அவ்வளோ கஷ்டமாக இருக்குது மார்க்கெட்டில். ஸோ பார்த்தீங்கன்னா டேமேஜ் வந்து ஹிஞ்சஸ் தனியாகவே வெளியே வந்துச்சு. ஸோ இதோட கார்னர்ஸ்லாம் டபுள் சைட் டேப்பில் ஸ்டிக்காக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் நெயில் யூஸ் பண்ணும்போது கூட பார்த்து யூஸ் பண்ணுங்கள். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியுதா, இதெல்லாம் ப்ளூ ஸ்டிக்காக இருக்குது. ரொம்ப ப்ரெஷர் பண்ணாதீங்க அந்த க்ளூஸை ரிமூவ் பண்ணுறதுக்கு. ஷார்ப்பாக உங்கள்கிட்ட ஏதாவது நைஃப் இருந்துச்சுன்னா அதை வச்சு ஜஸ்ட்டு ஜென்டலாக கட் பண்ணுங்கள், கட் ஆகிடும். ஏன்னா நீங்கள் ரொம்ப ப்ரெஷர் பண்ணிங்கன்னா அது ஸ்க்ரீனை தான் டேமேஜ் பண்ணும். ஸோ இப்போது நம்ம 3 கார்னர்ஸ் ரிமூவ் பண்ணியாச்சு.
ஆக்சுவலி இந்த மாதிரி ஸ்க்ரீன் ரிமூவ் பண்ணும்போது நிறைய ரிஸ்க் இருக்குது. நீங்கள் அதனால கஸ்டமர்கிட்ட வாரண்டி டேமேஜ் ஆனாலும் பரவாயில்லன்ற டேர்மை நீங்கள் யூஸ் பண்ணிட்டு நீங்கள் ஸ்க்ரீனை ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரீஒர்க் பண்ணுறதை ஸ்டார்ட் பண்ணுங்க. இது ஒரு க்ளூ இருக்கும். இல்லை, இதுக்குள்ளே ஒரு க்ளூ இருக்கும் guys. அந்த க்ளூவை தான் நான் எடுக்க ட்ரை பண்ணுறேன். நம்ம இன்னொரு மெத்தட் யூஸ் பண்ணலாம். ஸோ இதை எப்படி இருக்கும்னா, க்ளூ இந்த சைடு அது டேமேஜ் ஆச்சுனால ஆட்டோமேட்டிக்காக தெரிஞ்சிச்சு. இல்லை, லெஃப்ட் சைட் டாப்பில் இப்போ என்னன்னா, நம்ம இந்த இடத்த ஹீட் பண்ணலாம். ஸோ இந்த இடத்த ஹீட் பண்ணுறதுனால அந்த க்ளூ ரிமூவ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இது மெட்டல் பேனல்னால நான் ஹீட் பண்ணுறேன். ஸோ இந்த இடத்துல நம்ம ஜென்டலாக ஹீட் பண்ணும்போது அந்த கம் இங்கே விடுறதுக்கு கொஞ்சம் நீங்கள் ரொம்ப ஹீட் பண்ணிங்கன்னா இந்த பேனலும் டேமேஜ். இது மெட்டல் பேனல்னால நான் ஹீட் பண்ணுறேன். இதுவே பிளாஸ்டிக் பேனல்னால் இந்த மெத்தட் நம்மளுக்கு ஒர்க் அவுட் ஆகும். சம்டைம்ஸ் என்னென்னா, பேனல் வந்து பெயிண்ட் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் ஹீட் பண்ணுறதுனால அந்த பெயிண்ட் பிரிச்சுட்டு வரத்துக்கும்
ஸோ ரிமூவ் பண்ணியாச்சு guys. ஸோ என்னன்னா இதுதான் ஆக்சுவலாக அந்த டேப்பு. இந்த டேப் பாதியில் வந்து கட் ஆகிடுச்சு. இந்த டேப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இதுதான் அந்த டேப்பு. ஸோ இந்த இடத்துல ஆல்ரெடி அதோட தன்மையை விட்டுருச்சு, இந்த ஒட்டுற தன்மையை. ஸோ இந்த இடத்துல அது ஒட்டிருந்துச்சுன்னா அதை ரிமூவ் பண்ணுறதுக்கு தான் நம்மளுக்கு தேவைப்படுது. ஸோ டேமேஜ் பார்த்தீங்கன்னா இதுதான் ஆக்சுவலாக டேமேஜ். ஸோ இந்த கீழே இருக்கிற இங்கே நிற்க வேண்டிய ஹிஞ்சஸ் வந்து இங்கே நிற்கல. ஸோ இங்கே நிற்கிற மாதிரி இங்கே நிற்கல. இது கிளியராக காட்ட முடியுமான்னு தெரியல, தெரியுதுங்களா? இந்த டேமேஜ் தான் நம்ம ரிவர்ஸ் பண்ணணும். ஸோ ஸ்க்ரீனை தனியாக பிரித்து எடுத்தாச்சு. இந்த ஸ்க்ரீனை நம்ம தனியாச்சு சேஃபான ஒரு இது பண்ணி. இப்போ இந்த சைட் பார்த்தோம்னா நம்மளுக்கு ஹிஞ்சஸ் நல்லா தான் இருக்குது, நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது. அதுவும் வந்து நீங்கள் ஒரு வாட்டி ரிமூவ் பண்ணி செட் பண்ணிடுங்க. ஸோ இந்த சைடு ஹிஞ்சஸ் ஸ்ட்ராங்காகவே இருந்தாலும் நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த ஹிஞ்சஸையும் லூஸ் பண்ணிடுங்க. ஏன்னா இப்போ ஆப்போசிட் ஹிஞ்சஸை வந்து நம்ம லூஸ் பண்ணுவோம். ஸோ சேம் ஆஸ் இட் இஸ் இந்த ஹிஞ்சஸையும் நம்ம வந்து லூஸ் பண்ணுவோம். ஸோ இந்த ஹிஞ்சஸை எப்படி லூஸ் பண்ணோம்னா ஆக்சுவலாக இந்த பீஸ் இருக்குல்ல, ஸோ இந்த பீஸ் நடுப்புற ஒரு ஸ்க்ரூ இருக்கும். இந்த சென்டரில் இந்த ஸ்க்ரூவை ரிமூவ் பண்ணிங்கன்னா ஸோ இந்த பார்ட்டு நீங்கள் தனியாக எடுத்துடலாம். ஸோ இதுதான் ஆக்சுவலாக ஹிஞ்சஸ். ஸோ இதுதான் ஹிஞ்சஸ். ஸோ இந்த ஹிஞ்சஸை தான் இப்போ நம்ம வந்து லூஸ் பண்ணுறோம். ரொம்பவும் லூஸ் பண்ணிடக்கூடாது. உங்களால் கையால் லூஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு மட்டும் லூஸ் பண்ணுவோம். நீங்கள் கையால் இந்த ஹிஞ்சஸை ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுற அளவுக்கு மட்டும் லூஸ் பண்ணுங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த ஹிஞ்சஸை க்ளீன் பண்ணுங்க. ஸோ WD ஸ்ப்ரே வச்சு நீங்கள் இந்த ஹிஞ்சஸை க்ளீன் பண்ணிடலாம். ஸோ தட் அதில் இருக்கிற ரஸ்ட் எல்லாமே வெளியே வந்துடும். டஸ்ட் எல்லாமே. ஜஸ்ட் இந்த ஹிஞ்சஸை க்ளீன் பண்ணிவிட்டு ப்ளேஸ் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் ஹிஞ்சஸ் போடுங்க. இந்த இன்ஜெக்ஷனும் சேம் அதே மெத்தட் தான். ஆக்சுவலாக இதுதான் டேமேஜ் ஆகும் இன்ஜெக்ஷன். எவ்வளோ டைட்டாக இருக்கு பாருங்க. இந்த இன்ஜெக்ஷன் இப்போ வந்து லூஸ் பண்ணிவிட்டு நல்லா நம்மளால் கையாலேயே இதை ஃபோல்ட் பண்ணுற லெவலுக்கு லூஸ் பண்ணிடலாம். லூஸ் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணிடலாம். க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் ஏதாவது ஒரு டிஷ்யூ பேப்பரில் நீங்கள் வச்சிடலாம். வச்சுட்டு மோல்டுக்கான ஸோ இப்போ நம்ம வந்து டேமேஜ் ஆன இடத்த கொஞ்சம் க்ளீன் அங்கே இருக்கிற வேஸ்ட் பிளாஸ்டிக், டேமேஜ் ஆன பிளாஸ்டிக் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணலாம். ஸோ இந்த பிளாஸ்டிக்லாம் ரிமூவ் பண்ணாலே நம்ம வைக்கிற மோல்டு நல்லா நின்று.
ஸோ நீங்கள் ஹிஞ்சஸை வந்து அந்த கிளிப் போட்டு லாக் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ப்ரெஷர் உங்களுக்கு ஓகேவா, உங்கள் லேப்டாப் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஃபால் ஆகாதா அப்படின்றத வந்து ஒரு வாட்டி செக் பண்ணிடுங்க. அந்த ப்ரெஷர் ஓகே அப்படின்னா நீங்கள் ஹிஞ்சஸை லாக் பண்ணிவிட்டு ஆனால் நீங்கள் திருப்பி மோல்டு வச்சதுக்கப்புறம் கழட்டி மாட்டோம்னா அது 2-3 வேலையாக இருக்கும். ஸோ அதனால் ஃபஸ்ட் டைமாக வந்து ஓகே உங்களால் கையால் ஃபோல்ட் பண்ண முடியுது, ஒரு சின்ன லோட் கொடுத்தா இது ஆட்டோமேட்டிக்காக ஃபால் ஆகாது அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட் வந்து இதை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி உங்களோட ஹிஞ்சஸ் கரெக்டாக ப்ளேஸ் பண்ணுங்கள். ஸோ பார்த்தீங்கன்னா இது நல்ல ஸ்மூத்தான ஃபோல்டிங். எனக்கு தெரிஞ்சு இந்த ஹில்ஸ் ஃபால் ஆகாது. அப்படி இன்கேஸ் நம்ம திருப்பி டைட் பண்ணோம்னா மொத்தமாக ரிமூவ் பண்ணி தான் டைட் பண்ணணும். ஸோ இந்த சைடு ஹிஞ்சஸ் டைட்டாக தான் இருக்குது. இந்த ஹிஞ்சஸ் வேணால் நம்ம கொஞ்சம் டைட் பண்ணலாம். ஸோ இந்த பார்ட் தான் guys நம்ம மோல்டு. இந்த பார்ட் நம்ம எப்படி மோல்டு பண்ணுறோம். So we have some set of solutions. So on the solutions use பண்ணிக்கலாம்.
ஸோ நம்ம மோல்டிங் சொல்யூஷன் எடுத்து ப்ராப்பராக ப்ளேஸ் பண்ணணும். ஸோ எந்த லொக்கேஷனில் நம்ம மோல்ட் பண்ணணும் அந்த லொக்கேஷனில் ப்ராப்பராக இதை வந்து நீங்கள் அதிகமாகவும் ப்ளேஸ் பண்ணக்கூடாது. ஸோ இந்த ஃபிங்கர்ஸ் வந்து அதிகமான இடத்துல வந்து தங்கிடுச்சு அப்படின்னா ஸோ அந்த வேஸ்ட் இல்லாமல் நீங்கள் ரிமூவ் பண்ணுறாங்க. உங்கள் எக்ஸஸ் பார்ட் எல்லாத்தையும் நீங்கள் ரிமூவ் பண்ணிவிட்டு அங்கேருந்து ரிமூவ் பண்ண ஸ்க்ரூவை டேமேஜ் ஆகி வந்த ஸ்க்ரூவை கேர்ஃபுல்லி இப்போ மோல்ட் ரெடியாக கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ எக்ஸஸ் பார்ட்டை நம்ம ப்ராப்பராக ரிமூவ் பண்ணணும். ஸோ நீங்கள் எக்ஸஸ் பார்ட்டை ப்ராப்பராக ரிமூவ் பண்ணால் மட்டும்தான் உங்களால் ப்ராப்பரான ஃபினிஷில் வந்து பேனலை திருப்பி ரீபேக் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் தேவையில்லாத வேஸ்ட்லாம் அதில் இருந்துச்சுன்னா அது எல்லாத்தையும் நீங்கள் ஜஸ்ட் அப்படியே பீல் பண்ணி எடுத்துடலாம். ஸோ நம்ம ரெடி பண்ண ஹிஞ்சஸ் ரெடி.
ஸோ எக்ஸஸ் பார்ட்டை நம்ம ஓரளவுக்கு க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. ஸோ இதை திருப்பி ரீஃபிக்ஸ் பண்ணும்போது தான், நம்ம ரீஅசம்பிள் பண்ணும்போது தான் தெரியும் ஆக்சுவலாக ஏதாவது இன்னும் எக்ஸஸ் நம்ம ரிமூவ் பண்ணணுமா அப்படின்றது. ஸோ இந்த மாதிரி மோல்டிங் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ரீஒர்க் பண்ணும்போது இல்லை மோல்டிங் பண்ணும்போது வாட் எவர் டைம் நீங்கள் கூப்பிடுவீங்க. ஸோ பண்ணும்போது உங்களுக்கு ப்ராப்பர் ஃபினிஷ் வரும். இந்த மாதிரி கொஞ்சம் நீங்கள் டைம் எடுத்து பண்ணுவீங்க. ஸோ இப்போ மெயின் டிஸ்பிளே பார்ட். ஸோ இப்போ இந்த டிஸ்பிளே பார்ட்டை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி எல்லாமே ப்ராப்பராக கரெக்டாக இருக்கா அப்படின்றத நம்ம வெரிஃபை பண்ணணும். இல்லாட்டி நம்ம இந்த டிஸ்பிளே திருப்பி ரிமூவ் பண்ணி மாற்ற முடியுது. ஸோ இதுதான் நம்ம மோல்டு வச்ச பார்ட்டு. ஸோ மோல்டு வச்ச பார்ட் எனக்கு தெரிஞ்சு ஓகே. ஓகே ஆக்சுவலாக இப்போ பார்த்தீங்கன்னா ஃபினிஷ். ஸோ ஆல்மோஸ்ட் நம்ம அந்த ஃபினிஷ்க்கு எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஸோ இது வந்து நல்லா இருந்த பக்கம், இது நல்லா இருந்த பக்கம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இன்னும் கூட க்ளோஸ் ஆகும். இது டேமேஜ் ஆன பக்கம். ஸோ இப்போ டேமேஜ் ஆன பக்கத்தையும் வேறு ஆல்மோஸ்ட் அதே மாதிரி ஃபினிஷில் எடுத்துகிட்டு வந்துச்சு. ஸோ இப்போ இதை ரீஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் தான் டிஸ்பிளேயோட நிலைமை என்னன்றது வந்து நமக்கு தெரியும். பட் நான் சொன்ன அந்த ஃபால் இருக்கா அப்படின்னா the fall இருக்கு. ஃபஸ்ட்டு சீட்டான சீட்டு நல்லா க்ளோஸ் பண்ணிடுவோம். ஃபஸ்ட் நம்ம அந்த ஸ்க்ரூஸ் போட்டுட்டு ஹிஞ்சஸோட ஸ்க்ரூஸ் போட்டுட்டு இது ஆட்டோமேட்டிக்காக ஃபால் ஆகுதா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கலாம். ஏன்னா அது ஸ்டேபிளாக நிற்கலை அப்படின்னா வந்து கஸ்டமரால் ஓப்பன் பண்ணி வைக்க முடியாது. ஸோ இது ஒரு 365 டிகிரி லேப்டாப்பு. ஸோ இதை ஹோல்டு ஈஸியாக பண்ணிக்கலாம். பட் ஓப்பன் பண்ணி 180 டிகிரி இல்லை 90 டிகிரியில் வைக்கிறாங்க அப்படின்னா அப்போ அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் இதை ஓப்பன் க்ளோஸ் மட்டும் ஒரு வாட்டி பண்ணணும். அப்படி இல்லாட்டி இப்போ ஹிஞ்சஸை திருப்பி ரிமூவ் பண்ணி தான் நம்ம டைட் பண்ணுற மாதிரி இருக்கும். வேறு ஆப்ஷன் இல்லை, நம்ம இதை பண்ணி தான் ஆகணும். இல்லாட்டி லேப்டாப் ஃபால் ஆகும்.
இது பார்த்தீங்கன்னா சி பேனல்லையும் டேமேஜஸ் இருக்குது. ஸோ அந்த டேமேஜஸையும் நம்ம ஃபிக்ஸ் பண்ணால் மட்டும்தான் இந்த பேனல் ஸ்டேபிளாக நிற்கும். ஸோ இப்போ சி பேனலில் இருக்கிற டேமேஜஸை ஃபிக்ஸ் பண்ண ட்ரை பண்ணுறோம். இப்போ பாருங்க, சி பேனல்லையும் ஃபுல்லாக இன்ஜஸ் டேமேஜில் தான் இருக்குது. ஸோ நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், சி பேனல்லையும் டேமேஜ் தான் இருக்குது. சி பேனல் ஆக்சுவலாக ஒன்றுமே இல்லை, எல்லா த்ரெட்டுமே டேமேஜ் இல்லை. இது இன்னமும் நம்ம டைட் பண்ணிடுவோம்.
இப்போ திருப்பி நம்ம பி பேனலில் ஒரு சைடாக மோல்ட் வைக்க போகிறோம். ஸோ இது ஒரு 2 to 3 செகண்ட்ஸ் ஆகும். 2 to 3 minutes ஆகும். ஸோ இந்த மீன் நம்ம அடுத்த மோல்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு க்ளூ மிக்ஸ் பண்ணணும். ஓகேவா? நம்ம இன்னும் 2 ஆப்போசிட் சைடு ஃபிங்கர்ஸையும் மோல்டு ப்ளேஸ் பண்ணியாச்சு. ஸோ இது ப்ராப்பராக ப்ளேஸ் ஆகிற டைம்குள்ளே நம்ம டிஸ்பிளே கேபிள்ஸ் ரிமூவ் பண்ணிடணும். ஸோ அந்த கேபிள்ஸை ப்ராப்பராக ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ மோல்டு காஞ்சிருக்கும் ரைட், ஆல்மோஸ்ட் காஞ்சிருக்கும். பேட்டரி கனெக்ட் பண்ணியாச்சு. லேப்டாப்போட மோல்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஹிஞ்சஸோட ஸ்க்ரூவை நீட்டாக ரீப்ளேஸ் பண்ணிட்டு மோல்டிங் முடிஞ்சிடுச்சு. ஸோ இந்த பார்ட் தான் நம்மளுக்கு வந்து டேமேஜில் இருந்துச்சு. ஸோ இப்போ நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஸோ இப்போது ஸ்க்ரீனோட நிலைமை என்ன லெவலில் இருக்குது அப்படின்றதையே நம்ம ஸோ ஃபர்ஸ்ட் டைம் ஆன் பண்ணும்போது பேட்டரி ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் பயாஸ் ரீசெட் ஆகிருக்கும். ஸோ பயாஸ் ரீசெட் ஆகிட்டு டிஸ்பிளே வரத்துக்கு நம்மளுக்கு ஒரு 20 to 30 செகண்ட்ஸ் மேலே டைம் எடுக்கும். ஸோ அந்த டைம் மட்டும் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ எப்போவுமே லேப்டாப்போடு இன்பில்ட் பேட்டரி ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் ஸ்க்ரீன் வரத்துக்கு அந்த டிலே இருக்கும். ஸோ இப்போ ஸ்க்ரீன் வந்துருக்கு. ஸோ இதுலேயே பார்த்தீங்கன்னா சிமாஸ் ரீசெட் ஆகிருக்கு அப்படின்ற இருக்கும். ஸோ இந்த லேப்டாப்பு பேனல் ரொம்ப காஸ்ட்லியாக இருந்துச்சு சர்வீஸ் சென்டரில். அது இல்லாமல் அவைலபிலிட்டி டைம் எடுக்கும்ன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த பேனலை வந்து நம்ம ரீஒர்க் பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி ஸ்க்ரீன் டேமேஜ் இருந்துச்சு. பட் இருந்தாலும் உள்ளுக்குள்ளே ஸ்க்ரீனில் எந்த டேமேஜும் இல்லாமல் மேலே இருக்க கிராஸில் இருக்கிற டேமேஜோடு இந்த பேனலை நம்ம ரீஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ இதோட ஃபினிஷ் பாருங்கள். ஸோ இப்போ இதுதான் வந்து ஆப்போசிட் சைட். ஸோ நல்லா இருந்த பக்கம். ஸோ இது டேமேஜ் ஆன பக்கம். ப்ளஸ் வந்து பாட்டம் இதுதான் டேமேஜ் ஆன பக்கம். ஸோ இதோட பாட்டமோட சி பேனலில் இருக்கிற ஃபுல் த்ரெட்ஸுமே டேமேஜ் வச்சு அதேமாரி ரீஒர்க் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த லேப்டாப்பை நம்ம 360 டிகிரி ஹோல்ட் பண்ணுவோம். ஸோ இதுக்கு முன்னாடி இந்த லேப்டாப் நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாமல் இருந்துச்சு. இந்த லேப்டாப்பை நம்ம 360 டிகிரி ஹோல்ட் பண்ணலாம். ஸோ ஓப்பன் க்ளோஸ் பண்ணலாம். ஸோ இந்த பொசிஷனுக்காக தான் வந்து நான் ஹிஞ்சஸை வந்து ப்ராப்பர் டைட்டில் வைக்கணும்னு சொன்னேன். ஸோ கஸ்டமர்கிட்ட காட்டுவோம். ஸோ அவர் என்ன ஃபீல் பண்ணுறாருன்றதை பார்ப்போம். ஸோ மோல்ட் பண்ணுறதுக்கு இந்த மெத்தட் யூஸ் பண்ணுங்கள். இந்த மெத்தட் நல்லாவே ஒர்க் அவுட் ஆகும். நான் மோர் தென் 100 to 200 லேப்டாப் வந்து இந்த மாதிரி மெத்தடில் மோல்ட் பண்ணியிருக்கேன். ஃபினிஷ் மட்டும் பாருங்கள். ஸோ இந்த எட்ஜோட ஃபினிஷ் மட்டும் பாருங்கள். ஸோ எக்ஸாக்டாக இருக்கும். நீங்கள் என்ன தான் பவுட்ரு பிளாஸ்டிக் வச்செல்லாம் மோல்ட் பண்ணாலும் உங்களுக்கு அந்த ஃபினிஷ் கிடைக்காது. ஸோ இந்த மாதிரி மோல்டிங் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ கைஸ். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் வேணும்னா வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கிற வீடியோ இருந்துச்சுன்னா லேப்டாப் சர்வீஸில் நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணலாம். அந்த வீடியோ போஸ்ட் பண்ண நான் ட்ரை பண்ணுறேன். தேங்க்யூ ஒன்ஸ் அகெயின்.